ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாம்ஸ் லிட்டில் கிச்சன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சிகப்பு பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டிலையே எப்படி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் இதெல்லாம் நமக்கு சீக்கிரமாக ஆரம்ப ஸ்டேஜ்லேயே க்யூர் ஆகிடும். இந்த மாதிரி டீ போட்டு நீங்களும் குடிச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாவே இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சிருவோம். இப்போ அந்த டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு இந்த மாதிரி இடிக்கிற உரல் எடுத்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் அம்மியில் கூட நுணுக்கிக்கலாம். 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூடவே மிளகு ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க. நான் ஒருத்தருக்கு டீ போடுற அளவு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு பட்டை எடுத்துக்கோங்க, அதை இப்படி 2ஆக உடச்சி போட்டுக்கலாம். 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் நீங்கள் அந்த தோலை உரிச்சிட்டு போட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்க விதையும் நல்லா மசிஞ்சிரும். நீங்கள் இடிக்கும்போது நான் அப்படியே போட்டிருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. நல்லா இடிச்சிக்கோங்க. இஞ்சி 2 பீஸ் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு 1 இன்ச் அளவு தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. அதை 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சமும் போடணும் நம்ம கடைசியாக. இப்போ இதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா கொரகொரப்பாக இருந்தால் கூட போதும். இஞ்சி நசுங்கி இருக்கணும் நல்லா. ஏலக்காவும் நல்லா அந்த உள்ளே இருக்க சீடும் மசிகிற மாதிரி இடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்தாச்சு. மிளகு எல்லாம் இப்போ கொஞ்சம் உடஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 3/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு டீ போடுற பாத்திரம் வச்சுட்டு நான் 3/4 டம்ளர் தண்ணியும் வச்சுருக்கேன். அது கூடவே இந்த நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இது துளசி தலைங்க, நம்ம வீட்டில் பின்பக்கமே வச்சுருக்கேன். அந்த துளசி ஒரு கொத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். துளசியை நல்லா தண்ணியில் அலசிடுங்க. அதில் மண் புழுதி இருக்கும், அதனால் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு சுத்தமாக இருக்கிற துளசியை அந்த கொதிச்சிட்ருக்குல்ல அந்த தண்ணியில் அதை போட்டுடலாம். அந்த தண்ணி நம்ம 3/4 டம்ளர் விட்டோம்ல, அது நல்லா கொதிச்சிடணும். அதுலேயே டீ தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த டீ தூள் போடுவீங்களோ அந்த டீ தூளை 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் டீ தூள் போட்டுட்டு 2 டீஸ்பூன் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை நான் போடுறேன். நீங்கள் பனவெல்லம் இருந்தால் பனவெல்லமும் போட்டுக்கலாம். பனங்கல்கண்டு இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க. இல்லை நார்மலான சர்க்கரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இப்போ கொதிச்சிருக்கணும். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் கொதிச்சிருச்சு. இப்போது 1 டம்ளர் காய்ச்சின பால் நான் ஊற்றிக்கிறேன். நல்லா திக்கான பாலாக இருக்கணும். நீங்கள் டிக்காஷனை வடிகட்டிட்டு கூட நீங்கள் காய்ச்சி பால் தனியாக காய்ச்சி கூட அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் டைரெக்டாக அப்படியே காய்ச்சின பாலை அதிலேயே ஊற்றிட்டேன். அதுவும் சேர்ந்து நல்லா இப்போ கொதிக்கட்டும். நல்லா பொங்கி மேலே வரும். அந்த டிக்காஷன் நல்லா கொஞ்சம் தண்ணி குறையிற அளவுக்கு, நமக்கு 3/4 டம்ளர் ஊற்றினோம்ல, அது ரெடியூஸ் ஆகணும், நல்லா குறையணும். அந்த அளவுக்கு அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காய்ச்சின பாலை அதில் சேருங்க. நல்லா திக்கான பாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அது பொங்கி மேலே வரும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள். நம்ம தொண்டை பிரச்சனை கூட சரியாயிடும். சளி, இருமல் எல்லாமே நமக்கு நல்லா க்யூர் ஆகும். நல்லா அப்படி பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை கம்மியாக வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு திரும்பவும் 1 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நம்ம அந்த டீ தூளோட எசன்ஸ்லாம் இறங்கும். நல்லா அந்த மசாலா எசன்ஸ் இறங்கும். நல்லா டீ தூள் அந்த சாயம்லாம் இறங்கி நல்லா வர அளவுக்கு இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது அதை வடிகட்டிடலாம். நல்லா பாருங்கள், டீ எவ்வளோ 1 டம்ளர் அளவு வந்துருச்சு நம்ம போட்டது. நல்லா அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டிட்டு இதை நல்லா ஆற்றிடுங்க. நல்லானா சூடு போகிற அளவுக்கு ஆற்ற சொல்ல, கொஞ்சம் மேலே டீ கடையிலலாம் ஆற்றுவாங்கள்ல, அந்த அளவுக்கு நல்லா மேலே தூக்கி ஆற்றுனாக்க நல்லா அந்த நுரையாட்டம் வரணும். நல்லா மேலே நுரையாக இருந்தால் தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டீ நமக்கு எப்படி இருக்கணும்னா நல்லா மேலே ஒரு 1/4 பங்கு அளவு அந்த நுரை இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். இந்த மாதிரி டீ போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்களேன். ரொம்ப இதமாக, தொண்டைக்கு இதமாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம டீ குடித்த ஃபீலிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த சளி இல்லாமல் இருமலும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.